தமிழ்த்தாய் வாழ்த்து. பெ. சுந்தரம்பிள்ளை 1891 எழுதிய மனோன்மணீயம் என்ற நாடக நூலில் இடம்பெற்ற தமிழ்த் தெய்வ வணக்கப் பாடலான நீராறுங்கடலுடுத்த என்ற பாடலையே சிறு மாற்றத்துடன் தமிழக அரசு 1970 தமிழ்த்தாய் வாழ்த்துப் பாடலாக அறிவித்தது. இப்பாடலை காணொளி மூலம் பொருளுடன் வழங்குவதில் ஹெரிடேஜ் தமிழ் அகாடமி பெருமகிழ்ச்சி கொள்கிறது. நீராறுங்கடலுடுத்த. ஆர்தல் என்றால் நிறைதல். வயிறாரச் சாப்பிடு, வயிறு நிரம்பச் சாப்பிடு. மனதார வாழ்த்து, மனம் நிரம்ப வாழ்த்து. அதேபோல நீராறுங்கடலுடுத்த என்றால் நீர் நிறைந்த கடலை ஆடையாக அணிந்த. நிலமடந்தை கெழிலொழுகும். மடந்தை என்பது இங்கே பெண். நிலம் என்பது இங்கே உலகம் அல்லது பூமியை குறிக்கிறது. எழில் என்றால் அழகு. ஒழுகுதல் என்றால் சொட்டுதல். நீர் ஒழுகுகிறது என்பதை நீர் சொட்டுகிறது என்று சொல்லலாம். எழிலொழுகும், அழகு சொட்டுகின்ற. நிலமடந்தை கெழிலொழுகும், பூமிப் பெண்ணுக்கு அழகு சொட்டுகின்ற. நீராறுங்கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும், நீர் நிறைந்த கடலை ஆடையாக அணிந்த பூமிப் பெண்ணுக்கு அழகு சொட்டுகின்ற. The poet uses simile to describe the earth as a woman who wears the water-filled ocean as her sari. சீராறும் வதனமென, சமத்தன்மை நிறைந்த முகமாக. வதனம் என்றால் முகம். சீர் என்ற சொல்லுக்கு பல பொருளுண்டு. இங்கே முகத்தை வருணிக்கும் சொல்லாக வருவதால் சமத்தன்மை என்று பொருள் கொள்ளலாம். சிமெட்ரிக்கல் ஃபேஸ். சீராறும் வதனமென, சமத்தன்மை நிறைந்த முகமாக. திகழ்பரதக் கண்டமிதில். பரதகண்டம். பரதகண்டம் என்பது இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பூட்டான், நேபாளம், வங்காளம் மற்றும் மாலத்தீவுகளை உள்ளடக்கியது. திகழ் என்றால் விளங்குதல் என்று பொருள். திகழ் பரதக் கண்டமிதில், விளங்கும் பரதகண்டத்தில். He describes the Indian subcontinent as her beautifully symmetric face. தெக்கணம் என்றால் தென்பகுதி. இங்கே தெக்கணம் என்பது மேற்குத் தொடர்ச்சி மலைத்தொடர், கிழக்குத் தொடர்ச்சி மலைத்தொடர் மற்றும் விந்திய மலைத்தொடர்களுக்கு நடுவில் முக்கோண வடிவில் உள்ள தக்காண பீடபூமியை குறிக்கிறது. அதிற்சிறந்த தென்பகுதியில் உள்ள நாடுகளுள் மேற்பட்டதான. திராவிடனல் திருநாடும். திராவிட நாடு என்பது தமிழ்நாடு, தெலுங்கு நாடு, மலையாள நாடு, கன்னட நாடு இவை அனைத்தும் சேர்ந்தது. நல் என்றால் நல்ல. திருநாடு சிறந்த நாடு, செல்வம் மிகுந்த நாடு. தெக்கணமும் அதிற்சிறந்த திராவிடனல் திருநாடும். தென்திசைப் பகுதியும்
அதிலே உள்ள திராவிட நாடுகளுள் மேற்பட்டதான நல்ல செல்வம் மிகுந்த தமிழ்நாடும். நுதல் என்றால் நெற்றி. பிறை பிறை நிலா, கிரெசன்ட் மூன். சிறு என்றால் சிறிய, ஸ்மால். தக்க என்றால் தகுந்த, பொருத்தமான. தக்க சிறு பிறை நுதலும், பொருத்தமான பிறைநிலா போன்ற சிறிய நெற்றியும். தரித்த நறுந்திலகமுமே. திலகம் என்றால் நெற்றியிலிடும் அல்லது நெற்றியில் அணியும் பொட்டு. நறுந்திலகம் வாசனை மிகுந்த பொட்டு. தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நறுந்திலகமுமே. பொருத்தமான பிறைநிலா போன்ற சிறிய நெற்றியும் அதிலே அணிந்த வாசனை மிகுந்த பொட்டுமே ஆகும். இங்கே கவிஞர் பூமியை பெண்ணாகவும், பரதகண்டத்தை அவளின் முகமாகவும், தெக்கணத்தை நெற்றியாகவும், தமிழ்நாட்டை நெற்றியிலிடும் திலகமாகவும் உருவகப்படுத்துகிறார். The Deccan Plateau and glorious Dravidian country within it are like the woman's perfect crescent-like forehead and the fragrant pottu she wears upon it. அதாவது நீர் நிரம்பிய கடலை ஆடையாக அணிந்த நிலமாகிய பெண்ணின் அழகு சொட்டுகின்ற பரதகண்டமாகிய முகத்தில் பரதகண்டத்தின் தென்பகுதியும் அதில் சிறந்த திராவிட நாடும் அவளின் பிறைநிலா போன்ற நெற்றியும் அதில் இட்ட மணம் வீசும் பொட்டுமே ஆகும். இன்பம் என்றால் மகிழ்ச்சி. உற என்றால் பெற அல்லது அடைய. இங்கே வாசனை என்பது தமிழ் இலக்கிய கலை கலாச்சார சுவையை குறிக்கிறது. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற. அந்த திலகத்திலிருந்து வரும் வாசனை போல அனைத்துலகமும் இன்பம் அடையும் பொருட்டு அணங்கு என்றால் தெய்வப்பெண். பெருந்தமிழணங்கு பெருமை மிகுந்த தமிழ் தெய்வப்பெண். இங்கே சுந்தரம்பிள்ளை தமிழை தெய்வப்பெண்ணாக உருவகித்து பாடியுள்ளார். எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெருந்தமிழணங்கே. எல்லா திசைகளிலும் உன் புகழ் பரவும்படி இருந்த பெருமை மிகுந்த தமிழாகிய தெய்வப்பெண்ணே. இதற்கு முந்தைய அடியையும் சேர்த்து பார்த்தால் அத்திலகத்தின் வாசனை எங்கும் பரவுவது போல எல்லா திசைகளிலும் புகழ் மணக்க இருந்த தமிழாகிய தெய்வப்பெண்ணே. Like the fragrance of that pottu, O great goddess Tamil, your heritage spread to the benefit of people all around the world. சீரிழமை திறம்
செம்மையான இளமைப் பண்பு. அதாவது தமிழ் உலகத்தின் மூத்த மொழியாக இருந்தாலும் அதன் இளமை மாறா பண்பு. வியந்து ஆச்சரியப்பட்டு, செயல் மறந்து, திகைத்து, ஆச்சரியத்தில் செய்வதறியாது நின்று, வாழ்த்துதுமே போற்றுகின்றோமே. உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. உன் இளமை மாறா பண்பு கண்டு ஆச்சரியப்பட்டு செய்வதறியாது நின்று போற்றுகின்றோமே. We praise your unchanging nature of youthfulness. எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனே, தமிழனே உன் சீரிழமை திறம்பியந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.